அவள் கொஞ்சம் கொடுங்க. அவ கையில உட்காருங்க, நான் பிடிச்சி. நீயும் கீழே உட்காரு. அப்பா பிடிச்சிக்கிறேன், நீ பயப்படக்கூடாது. ಏನು ನಿನ್ನ ಹೆಸರು? அழகா உட்காந்துக்குச்சு ஈஷானி மேல. ಯಾರು நீ பயப்படுறல்ல, அதனால ஒன்னும் இல்ல. ஏய் சூப்பர். ಏನಾಗಲ್ಲ. நீ கை ஆட்டாத, அப்பதான் சாப்பிடும். இது குட்டி கையா இருக்குல்ல, அது உட்கார மாட்டேங்குது. ஈஷா நீ உன் கையில உட்காந்துருக்கடி பட்டு. போஸ் கொடு சரி. ஒண்ணும் பண்ணாது. போதுமா?